ஹலோ டு ஸ்குவாட், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபாரஸ்ட்டில் குக் பண்ணி சாப்பிட்டா எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்றது தாங்க நம்ம ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஃபாரஸ்ட்னா ஃபாரஸ்ட் ரிவரில் வச்சுட்டு, அதாவது சாப்பிட்றதுக்கான குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் நாங்களே எடுத்துக்கிட்டோம். நான்வெஜ் தான் சமைக்க போகிறோம். அது வந்துட்டு அந்த ஃபாரஸ்ட்லேயே நேச்சராக சமைச்சா எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் அப்படின்றத செக் பண்ணி பார்க்குறதுக்காக தாங்க. ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸெல்லாம் நாங்கள் இங்கே கூருக்கு வந்திருக்கோம்னு ஆல்ரெடி நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன். பொங்கல் செலிப்ரேஷன்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்குன்னு அடுத்த வீடியோ என்னென்னா, இன்றைக்கி போயிட்டு குக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோங்க. திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ்லாம் முன்னாடி போயிட்டாங்க. ஆக்சுவலி நான் தாங்க சரி இந்த இது என்னது டீ பிளான்ட்டு, இந்த டீ பிளான்ட்லேருந்து வீடியோ எடுத்தால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு தாங்க நாங்கள் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், உண்மையிலே சூப்பராக இருக்குங்க. சான்ஸ் கிடைச்சா என்னைக்காவது வாங்க. கூர்க் லொக்கேஷன் கர்நாடகாவில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஓகே, நமக்காக அங்கே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம போகலாம் கொஞ்சம் சீக்கிரமாக. ஓகேவா? ஹலோ டு ஸ்குவாட், ஆக்சுவலி நம்ம வந்துட்டாங்க. இந்த ஃபாரஸ்ட் தாங்க நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் டேஞ்சரான ஃபாரஸ்ட் தாங்க. ஆக்சுவலி வீட்டில் கேட்டப்போ இங்கெல்லாம் போவேன் அப்படின்னு தாங்க சொன்னாங்க. நம்ம அட்வென்ச்சரே இதில் ஐயோ ஆபத்தான பிளேஸில் போய் பார்க்குறது நம்மளோட அட்வென்ச்சரே. ஓகே வாங்க போகலாம் உள்ள. ஆக்சுவலி பரமு இங்கே தாங்க இருக்கிறான். ஃபேஸ் காட்ட மாட்டேங்கிறாங்க. இங்கே பாருங்கள், என் ஃபேஸெல்லாம் காட்ட மாட்டேன் அப்படின்ட்டு இருக்கா. வா, நீ பொண்ணெல்லாம் இல்லை, வா வா போகலாம். ஓகே டு ஸ்குவாட், வாங்க அப்படியே போகலாம். நான் வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணிகிட்டே காட்டுறேன். சரி, அப்படி போய்கிட்டே கண்டினியூ பண்ணுறேன். இந்த பையோட என்ன காட்டுறேன், அதாவது லெஃப்ட் சைடு வந்துட்டு இந்த பையோடைய இதுக்கு என்ன குறைச்சா அவன் தமிழ்நாட்டில் மஞ்சள் பையெல்லாம் சுற்றி இதெல்லாம் வீடியோவில் வந்துச்சுன்னு வச்சுக்க. வீடியோவில் எல்லாம் வரும். இங்கே பாருங்கள், இது தாங்க டீ எஸ்டேட்டு. இந்த ரைட் ஹேண்ட் சைட் ஃபுல்லாக டீ எஸ்டேட்டு, லெஃப்ட் ஹேண்ட் சைட் ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டு. இந்த இடத்துல வந்து குக் பண்ணி சமைச்சு எதனா பண்ணால் போலீஸ் பிடிக்க மாட்டாங்களான்னு கேட்பீங்க. இது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க. பாருங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆல்ரெடி வந்துட்டாங்க. பைக் நிற்கிது தெரியுதா? பயங்கரமாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க. ஓ, நல்லா இருக்குல்ல? ஆக்சுவலி இங்கே தண்ணி வந்துட்டு மழை வந்தால் அப்படியே இந்த இடம் ஃபுல்லாக, இந்த இடம் இல்லை மேலே வரைக்கும் போயிருங்க. அந்த மேலே வரைக்கும் போயிடும். நல்லா இருக்கீங்களா? தெரிஞ்சவங்க தாங்க. மழை வந்து அப்படியே மேலே வரைக்கும் போயிருங்க. அந்த பாலம் தெரியுதாங்க? உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. அந்த பாலத்தோட மேலே டச் ஆயிரும், அந்தளவுக்கு போகும். இப்போ ரைனிங், இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆனதுனால இந்த மோட்டர் வச்சுட்டு இங்கே இருக்க தண்ணியெல்லாம் வந்துட்டு அப்படியே எடுக்கிறாங்க. தாண்டி போயிடலாங்க. இப்போ நம்ம குக் பண்ண போகிறது எங்கன்னா, இருங்க என் ஃபேஸ் காமிக்கிறேன். நல்லா தெரியுதாங்க? இப்போ நம்ம குக் பண்ண போகிறது எங்கன்னா அங்கே தாங்க. அதாவது ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போய்க்கலாங்க. ஏன்னா அங்கே தான் வந்துட்டு தண்ணி வசதி எல்லாமே நல்லாயிருக்கு. அவங்க எங்கடா உள்ளேயா? அங்கேயே பண்ணுறாங்க? ஐயோ, ஆக்சுவலி நான் அங்கேன்னு தாங்க நினச்சேன். ஏன்னா அங்கே பிளேஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலி நான் வீடியோ அங்கே போய் காட்டுறேன். இப்போ முன்னாடி போய் காட்டுறேன். எங்கே வாங்க, அங்கே உள்ளே எங்கேயோ சொல்கிறாங்க, போய் பார்ப்போம். போகிறோமே இங்கேயா? நல்ல பிளேஸ்லாம் அந்த பக்கம் இருக்குது. இங்கே அங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வராங்க. பாருங்கள். ஓகே ஸ்குவாட், தண்ணி ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுங்க. ஆனால் பயங்கரமாக இருக்கும். மீன் ஸ்மெல் வருது. ஐயோ, செத்து நிறைய கிடக்குதுன்னு நினைக்கிறேன். ஐயோ, இதுலையோட சமைக்க வரேங்க. இந்த பக்கம் தான்டா. வாவ், பயங்கரமாக இல்லைங்க? அதைத்தானே இந்த பிளேஸோட ஃபைண்டர் யார்? வாவ், நல்லா தாங்க இருக்குது. இங்கே பாருங்க, பக்கத்துலேயே தண்ணி. இங்கே பாருங்க, ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ, வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாங்கன்னா வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு வேலை நடக்கல, போய் வா ஆடிக்கிட்டு. வா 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 வா. கரண்டி எடுத்து என்ன சொன்ன நீ? கரண்டி அங்கே எடுத்து இருக்கு, கிடக்குல. என்னது கரண்டி அங்கே இருக்குல்ல? இருக்கு. நீங்க என்ன பண்ணுங்க? என்ன எடுத்துட்டு போனீங்க? இதெல்லாம் எடுத்து வந்து அடுப்பு வச்சு என்ன பண்ண நீ நினைச்சிட்டு இருக்க? சொல்லு, அதை இவங்கள்ட்ட சொல்லு. உனக்கு கொட்டை இவங்கள்ட்ட சொல்லு. என்ன எடுத்துட்டு போன? தண்ணி எடுத்துட்டு போன, கரண்டி எடுத்துட்டு வான்ற. நான் எவ்வளோடா எடுத்துட்டு வர முடியும்? எல்லாத்தையும் அள்ளி எடுத்து வந்திருக்கு. பிரியாணி மசாலா, பிரியாணி மசாலா வாங்கிட்டு வந்துட்டான், பத்தல. அதுக்கு தான் கேட்கறதுக்கு ஃபோன் அடிச்சேன். இருந்தாலும் நம்மளே சூஸ் பண்ணி தான் கூட இப்படி ஒரு பிளேஸ் சூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். நல்லா இருக்குல்ல? அவர் எங்க? டு ஸ்குவாட், ஆக்சுவலி லேட்டாக ஆனதுக்காக நிறைய திட்டு விழுது. அதெல்லாம் வாங்கித்தான் ஆகணும். ஓகே, அப்படி தானே முக்கியம். எங்கே இருக்கு அரிசி? இதுவா? ஏய், இது என்ன கிடக்கு? இது அலசலாம் வேணாமா? எதை?
சிக்கன் எடுத்துடா. சிக்கன் மட்டும் எடுத்துடா. அப்படியா? சீக்கிரம் எடுத்துடா. டீயை கம்மி பண்ணி போட்டேன். டீயை கம்மி பண்ணுவேன். இந்தா இருடா என்னண்ணா பொட்டு. இது அறுக்கு தானே இந்த இது அப்படி கறி போடு. இது கருகிரும் அப்புறம் மேலே வச்சுருந்தா அடுப்பா குறை. ஐயோ ஒட்டு ஸ்குவாட். ஆக்சுவலி இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவலாங்க ஆற்று தண்ணியில். எங்கே இருக்கு இருங்க, அப்படியே முன்னாடி போயிட்டு நான் காட்டுறேன். கழுவுறதெல்லாமாடா காட்டுவேன் அப்படின்னு நினைப்பீங்க. பட் நல்லா இருக்குதுங்க இந்த தண்ணி. இதெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு நான் காமிக்கணும்ல. வா இங்கே பாருங்க, இங்கே தான் கழுவ போகிறோம். இதை இங்கே அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுட்டா கேமரா போயிடும். அப்படியே நின்றா. ஓகே தெரியுதா அவுட் ஸ்குவாட்? கறி அலசி ஊற்றுறதுனால பாம்பு கிம்பு வர வாய்ப்பு இருக்குதுங்க நிறைய டைம். ஏன்னா நம்ம மீன் அலசும் போதெல்லாம் ஆக்சுவலி ரிவரில் யாருன்னா யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ரிவரில் வந்துட்டு நம்ம மீன் அலசினோம்னா பாம்பு வந்துட்டு அப்படியே வருங்க. ஏன்னா அதோட ஸ்மெல்லுக்கு பாம்பு வந்துட்டு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஸ்மெல்லுக்கு அந்த பாம்பு வருமா எப்படி சொல்கிறது தெரியும். கழுவுறது தாங்க எங்கே போனாலும் நமக்கு கழுவுற வேலை மட்டும் கரெக்டாக வந்துடுது. ரூமில் இருக்கும்போது கழுவுற வேலை, இங்கே வந்தாலும் கழுவுற வேலை. ஆய் வந்துருச்சு. அதான் ஆய் வந்துருச்சா? ஓ ரெக்கார்ட் ஆகுதா? பட் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருக்கு. செடி போடா. என்ன சரி ஹாப்பி சரி. ஓகே ஓகே ஸ்குவாட், நம்ம கழுவிட்டோம். ஆக்சுவலி பரமே தண்ணி கொண்டு வருவாவா? அரிசி ஊற வைக்க. இங்கே பாருங்க பரம்பு பண்ணுற வேலையை. அரிசி ஒரு இடத்துல கழுவுனா கழுவ மாட்டேங்கிறான், என்னையும் கூட்டிகிட்டு அலைய வச்சிட்ருக்கான். அந்த தண்ணியில் இந்த தண்ணியில் தான் கழுவுறோண்ணா. இது நல்ல உண்மையிலே இது தாங்க காவேரி ரிவர். இது தாங்க தமிழ்நாட்டுக்கு வருது. இதோட ஜாயினிங் வந்துட்டு அப்படின்னு சொல்ல விட மாட்டானே. ஆக்சுவலி இந்த ரிவர் தாங்க காவேரி கூட மிங்கிள் ஆகுது. இது ஒன் ஆஃப் த காவேரி பார்ட்டுன்னு கூட சொல்லலாம். வாவ் பாஸ்மதி ரைஸ் பாருங்க பயங்கரமாக இருக்குல்ல. இன்னும் வேணுமா? என்ன மீன் ஸ்மெல்லு தான் கொஞ்சம் வருது இந்த தண்ணியில். நல்லா அலசினா போதுமா லைட்டாக அலசினா போதுமா? நல்லா அலசணும். என்ன குளியலா? ஒட்டு மழை பிடியாண்டு இல்லையா? அப்படி வாங்கிட்டு வரலையா? வந்துரு அப்படியே என் ஃபோனில் ஒரு வீடியோ மட்டும் எடுத்துரு. அதில் தான் தண்ணி ஊற்றலாம். அப்படியே ஊற்று, அதில் நான் போய் தண்ணி லைட்டாக தண்ணி தண்ணி மட்டும் அளவாக வச்சிரு கரெக்டாக. எல்லாம் கலக்கிடும். மூடுறதா இல்லை தம்பி பே போட்டுருமா லாஸ்ட்டாக? இல்லை அது கேட்கிட்டவா? சாய்ஸா இவ்வளோதான் இருக்கு. நான் கை வந்துட்டு அப்படியே பேச வந்து என்னை காட்டுங்க. கை வெட்டட்டும். அதெல்லாம் போட்டாச்சு. ஆனியன் மட்டும் சொல்ல மாட்டார்ல வெளியே சொல்ல மாட்டார்ல எல்லாத்தையும் அங்கத்தையும் எங்கே எல்லாரும் கடை
அப்படியே தங்கம் சமைச்சாலே நாக்கில் எச்சு தான் வரும். எங்கள் தங்கம் சமைச்சாலும் நாக்கில் எச்சு தான் வரும். எதுக்கு அந்த காரி துப்புறதுக்கா? இல்லை, இன்னும் டேஸ்ட் வேறு லெவலுங்க. கேமரா ஆஃப் பண்ண சொல்கிறேன். ஓகே, இது எண்ட் பண்ணிக்கலாம். ஓகே வாட்டர் ஸ்குவாட், எனக்கும் இதை பார்த்தோன்னே சாப்பிட தோணிடுச்சுங்க. அதனால் வீடியோ இதில் எண்ட் பண்ணிக்கிறேன். அண்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் தென் பாய் பாய். எல்லாம் பாய் சொல்லிடுங்களா? பாய். ஓகேங்க, பாய்.